Hi guys, back to another video. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா கிரீடி பிராண்ட்ல இருந்து டெட்ரா pellets ஃபுட் அத பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இது வந்து YouTubeல ரிவ்யூ இதுவரைக்கும் யாருமே போட்டுருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இதுல பாத்தீங்கன்னா guys உங்களுக்கு புரோட்டீன் 52% வருது, ஃபேட் பாத்தீங்கன்னா 10% வந்துருது, ஃபைபர் பாத்தீங்கன்னா 3% வந்துருது, மாய்ஸ்சரைஸ் வந்து 12% வந்துருது. சூப்பர் புரோட்டீன் சப்ளிமெண்ட் டெய்லி நியூட்ரிஷன் ஃபார் ஃபிஷ் அப்படின்னு சொல்றாங்க. இது என்ன கேட்டா நல்லா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் ஆக்சுவலாக ஒரு 2 டேஸாக நான் இது யூஸ் பண்ணிட்டு தான் வரேன். இது வந்து எல்லா ஃபிஷஸ்லாம் சாப்பிட மாட்டேங்குது. விடோ சாப்பிடுது, டெட்ரா வெரைட்டி அந்த மாதிரி ஃபிஷஸ்லாம் சாப்பிடுது, ஸ்மால் மவுத் உள்ள ஃபிஷஸ்லாம் கொஞ்சம் சாப்பிடுது. ஃபுட்டு பார்த்தீங்கன்னா கைஸ் உங்களுக்கு வந்து நல்ல பவராகவே இருக்குது கைஸ். ஸ்மெல்லு வந்து அடிச்சு நொறுக்குது. எவ்ரி பிட்ஸ் கேவ் நியூட்ரிஷன் சொல்லியிருக்காங்க. ஆனால் இது என்ன கேட்டாவே வந்துட்டு நல்ல ஸ்ட்ராங் ப்ரோட்டீன் நியூட்ரிஷன் உள்ள ஃபுட்டு தான் கைஸ். ஃபிஷஸ்லாம் வந்து ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகும்னு சொல்லியிருக்காங்க கைஸ். இது 20 கிராம் பாக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 60 ருபீஸ்லேருந்து 80 ருபீஸ் வரைக்கும் வரும். நான் இது வந்து உங்களுக்கு 1 மந்த் நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு இதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன் கைஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பேக் டு பேக் நிறைய வீடியோஸ் நான் யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு போட்டுகிட்டே இருப்பேன். ரிவ்யூஸும் நிறைய சொல்லிகிட்டே இருக்கேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ கைஸ்.